1997 யூஎஸ்ஏ பசிபிக் ஓஷனில் ஒரு வினோதமான சத்தத்தை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த சத்தம் ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருந்துச்சு. 3000 மைல் தள்ளி கிடச்சிருக்குன்றனால ஆராய்ச்சியாளர்கள் அதுக்கு ப்ளூப்னு பேர் வைக்கிறாங்க. இந்த சவுண்டுக்கான காரணத்தை கண்டுபிடிக்க எவ்வளோ முயற்சி பண்ணாங்க. சில வருஷங்கள் கழிச்சு அண்டார்டிகில் உருகிற பனிப்பாறை இந்த சத்தத்துக்கான காரணன்றது உறுதி பண்ணுறாங்க. ஆனால் இன்றைக்கும் சில பேரால் இன்னும் ஒத்துக்க முடியல. உண்மையில அந்த சவுண்டுக்கான காரணம் அண்டார்டிகில் உருகிற பனிப்பாறையா, இல்லை நமக்கு தெரியாத ஒரு புதுவிதமான உயிரினத்திலிருந்து வர சத்தமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அன்னோன் ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க.